இன்று ஏப்ரல் 10, 1870. தொழிலாளர்களை போற்றி மதித்தவரும் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவருமான லெனின் இன்று பிறந்தார். 2001 சார்ஜாவில் நடைபெற்ற இலங்கை நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இலங்கையின் ஜெயசூர்யா ஒரு ஓவரில் 30 ரன்களை குவித்து உலக சாதனை நிகழ்த்தினார். 2002 12 வருடங்களுக்கு பின் முதலாக விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் பிரபாகரன் பத்திரிகையாளர்களை இன்று சந்தித்தார். 1995 முன்னாள் பிரதமர் மொரார்ஜி தேசாய் தனது 100வது வயதில் பம்பாயில் காலமானார்.